கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த 11 மாதங்களும் நம்மை பாதுகாத்து ஜீவன் சுகம் பலன் தந்து வழிநடத்தின கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த 12வது மாதத்தையும் காண கிருபை செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனினும் சில வாக்குத்தத்தங்களை வைத்து சிலர் ஜெபிப்பார்கள். ஜெபித்தால் மட்டும் போதாது, கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ள வேண்டும். உபாகமம் 28:14 கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். பாவம் நிறைந்த பொல்லாத உலகத்தில் வாழும் நாம் அவருடைய கட்டளைகளை கருத்தாய் கைக்கொள்ள வேண்டும். அப்பொழுது மேலான ஆசீர்வாதம் உண்டு. நாம் எல்லோருமே கீழான ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொல்ல மாட்டோம், மேலான ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொல்லுவோம். யோபு 1:8 கர்த்தரே யோபுவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன் என்று. பாடுகள் வந்த பொழுதும் கர்த்தரை விட்டு பின்வாங்கவில்லை. பின் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஆம், யோபு மேலாய் உயர்த்தப்பட்டார். இன்று கர்த்தர் உன்னை குறித்து சாட்சி கொடுக்கிறாரா? கர்த்தர் கட்டளைகளை கைக்கொள்கிறோமா? யோசித்து பார்ப்போம். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், ஆசீர்வாதம் ஏன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று யோசித்து பார்ப்போம். அவருடைய கட்டளைகளில் நடக்காமல் போயிருக்கலாம், அல்லது கர்த்தரை மறந்திருக்கலாம். சிந்தித்து பார்ப்போம், சரிப்படுத்திக் கொள்வோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஒரு ஏழை மனிதருக்கு உயர்வான வேலை கிடைத்தது. ஆனால் வேலையில் உண்மையாக காணப்பட மாட்டார். லஞ்சம் அதிகமாக வாங்குவார். அதனால் அதிக ஆஸ்தி, அந்தஸ்து அவருக்கு கிடைத்தது. கர்த்தரின் கட்டளையை மீறி நடந்தார். இதன் விளைவு, வேலையில் உண்மை இவரிடம் இல்லை என்று கூறி வேலையில் இருந்து விலக்கப்பட்டார். வறுமை, தரித்திரம், வீட்டில் பஞ்சம் காணப்பட்டது. பின் கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்டு அவர் கட்டளைகளின்படி நடக்க ஒப்பு கொடுத்தார். ஒரு சிறு தொழில் ஆரம்பித்தார். உண்மையாக காணப்பட்டார். ஆண்டவரை முன்வைத்து செயல்பட்டார். அநேகருக்கு வேலை கொடுக்கும்படியாக முதலாளியாக கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார். ஒரு மேலான ஆசீர்வாதம் அவருக்கு கிடைத்தது. இன்று ஒரு தீர்மானம் எடுப்போம். அவருடைய கட்டளைகளை கவனமாய் கைக்கொள்ள தீர்மானிப்போம். அந்த மேலான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, இந்த ஆண்டின் கடைசி மாதத்தை காண கிருபை செய்த தேவனை மனதார துதிக்கிறோம். எங்களுக்கு சுகம், பலன், ஜீவன் தந்து பாதுகாத்த தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இரக்கமுள்ள கர்த்தாவே, இந்த மாதம் முழுவதும் உடைய கிருபை எங்களை தாங்கி வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.